ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இது நம்ம சேனல் தீரன் விலாக்ஸ். இந்த வீடியோவில் நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் வந்துட்டு நான் என்னென்ன மாதிரியான திங்ஸை ஸ்டோர் பண்ணி வைப்பேன், நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃப்ரிட்ஜ் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக தான் வாங்கினோம். எல்ஜி பிராண்டில் குட்டி ஃப்ரிட்ஜ் தான் இது. வந்து 178 லிட்டர் நினைக்கிறேன். ஆமாம், 178 லிட்டர் பிடிக்கிற மாதிரி. இதோ இங்கே போட்டிருக்கு. ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். இந்த ஃப்ரிட்ஜ்லேயே வந்து ஸ்டாண்டும் இதுலேயே வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மேலே என்ன இருக்குன்னு காட்டுறேன். இதில் வந்துட்டு எக் ட்ரே இதுலேயே தான் இருந்துச்சு. இதில் வந்து முட்டை, இது நாட்டுக்கோழி முட்டை, இது பிராய்லர் முட்டை. இதெல்லாம் வந்து பையனுக்கு சிறப்பு ஏதாச்சும் காய்ச்சல், லூஸ் மோஷன் ஆகிறது, வாமிட் ஆகிறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வாங்கி வச்சுருக்கிறது வந்து ஓப்பன் பண்ணிட்டோன்னா ஒரு 15 டேஸ்லேருந்து 25 டேஸ்க்குள்ளே அது அவ்வளோதான், இது எக்ஸ்பைர்ட் ஆயிரும். அதனால் அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அவனுக்கு ஏதாச்சும் அப்படின்றப்ப வெளில எடுத்து வச்சு கொஞ்சம் நேரம் கழித்து கொடுத்துக்குறாரு. இது வந்து குளுக்கோட்டா. இந்த இடத்துல வந்துட்டு எசன்ஸ் இருக்குது. வெண்ணிலா எசன்ஸு, அதுக்கப்புறம் ரோஸ் மில்க் எசன்ஸு, அப்புறம் பைனாப்பிள் எசன்ஸ். டானிக்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாமா என்னன்னு தெரில. ஆனால் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறப்ப அது ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சோன்னா மறுபடியும் எடுத்து கொடுக்கும்போது அது வேலை செய்யுது. இல்லைன்னா வந்து எந்த இதுவுமே இல்லை, ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை. அதனால் இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஆனால் இது ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். நம்ம சும்மா அந்த சுண்டல் குழம்பு அந்த மாதிரி இதுக்கெலாம் வைக்கிறதுக்கெலாம் இஞ்சி பூண்டு தொளிச்சு தான் யூஸ் பண்ணிக்கிறது. இந்த இடம் காலியாக தான் இருக்குது. அதுக்கு கீழே பார்த்துட்டிங்கன்னா இது வந்து சோயா சாஸு, அதுக்கப்புறம் சேமியா. இது ஓப்பன் பண்ணதுங்காட்டி இங்கே வச்சுட்டேன். ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் ஏதாச்சும் பூச்சி அந்த மாதிரி சேர்ந்துருச்சு என்ன பண்ணுறதுன்னு. இதில் வந்து ராகி மாவு இருக்குது. இதில் 2 பாக்கெட்டு கெட்டு போயிருன்றதுக்காக நான் அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணிட்டேன். இங்கே வந்து அவ்வளோதான், இந்த போர்ஷனில் இவ்வளோ தான் இருக்கும். அடுத்தது இந்த சைடில் பார்க்கலாம். இது ஃப்ரீசருக்குள்ளே ஐஸ் க்யூப்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு 2 இருக்குது. ஆனால் அதில் தண்ணி ஊற்றி வைக்காமல் இருக்கிறேன். இதுக்குள்ளே வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு சில்வர் பாத்திரம், அந்த மாதிரி சில்வரில் அந்த மாதிரிலாம் எதுலேயுமே வைக்காமல் இருக்க வரைக்கும் நல்லது. அதாவது அந்த ஐஸ் க்யூப்ஸ் போட்டு வைக்கிறத தவிர வேறு எதுவுமே வைக்காமல் இருக்க வரைக்கும் நல்லது. ஏன்னா நான் இப்போ ஐஸ் கட்டி வேணுங்கிறதுக்காக டம்ளரோ அல்லது சின்ன குண்டாலையோ ஊற்றி வச்சிட்டோம்னா திருப்ப அதை எடுக்கும்போது உடச்சி தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து இப்போ வர்ற ஃப்ரிட்ஜில் எல்லாமே கீழே பிளாஸ்டிக் தானே, அதனால வந்து இதுவும் சேர்ந்து உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து அப்படியே கீழே ஃபுல்லாக லீக் ஆகிட்டு இருக்கும். அதுக்காக அதுக்கப்புறம் இந்த இடத்துலையும் வந்து எம்டியாக தான் இருக்குது. அடுத்ததில் வந்து இது வந்து கொஞ்சம் தயிர் இருக்குது. அது மறுபடியும் தயிர் பெற போட்டோம்னா அது யூஸ் பண்ணிக்கிறதுக்காக. இதில் வந்து இஞ்சி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், நான் இதில் வந்துட்டு டிஷ்யூ மாதிரி ஏதாச்சும் யூஸ் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். ஆனால் ஏன்னா நம்ம வந்து இந்த இடத்துலலாம் இந்த இஞ்சி தான் இருக்குது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணிவிட்டு திருப்ப க்ளோஸ் பண்ணும்போது இதை தொடச்சிட்டு தான் க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா இதில் தண்ணி சேர்ந்துருதுல்ல. அதனால அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா அது சீக்கிரமாக இஞ்சியெல்லாம் இத்து போயிடும். அதுக்காக இது வந்து பச்சை பட்டாணி, இதில் வந்து பச்சை மிளகா இருக்குது, இதில் வந்து செவ்வந்தி பூ இருக்குது.
இந்த ஷீட் பார்த்தீங்கன்னா நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். இது வந்து நான் மீஷோவில் வாங்கினேன். மீஷோவில் அந்த லிங்க் உங்களுக்கு முடிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அப்படி இல்லைன்னா இது வந்து அமேசானில் அந்த மாதிரிலாம் கூட இருக்குது. நான் உங்களுக்கு லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து இதில் வந்து கேரட் இருக்குது. கேரட்டை வந்துட்டு கெட்டு போய் நான் அந்த அன்றைக்கி பொரியல் பண்ணலான்ட்டு சீவுனா அதுக்கப்புறம் பொரியல் பண்ணல. அதனால தோல் மட்டும் சீவி இருக்குது. அதை அப்படியே உள்ள க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து ரசத்துக்கு புளி கரைச்சா ரசம் வைக்கல, அதனால் இது அப்படியே இருக்குது. இதில் வந்து இட்லி மாவு. இந்த இடமும் எம்டியாக தான் இருக்குது. இதுக்குள்ளே பார்த்துக்கிட்டிங்கன்னா சுண்டல், கருப்பு சுண்டல் இருக்குது. இதில் ஒரு கேரட் இருக்கும், அப்புறம் ஒரு பீட்ரூட் இருக்கும், ஒரு தக்காளி இருக்கும். இதுக்குள்ளே அவ்வளோதான். இந்த ஷீட் வந்துட்டு நம்ம எதுக்காக போட்டுக்கலாம் அப்படின்னா, ஏதோ ஒன்று வைக்கிறோன்னு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்குள்ளே இப்போ இந்த ஷீட் இல்லாமல் இருந்துச்சுன்னா இது வந்து கிளாஸ் மாதிரி தானே. இது அப்படியே நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ சில்வரில் அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் வைக்கிறோன்னா படக்குன்னு ஏதாச்சும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏதாச்சும் சிந்திருச்சுனாலும் நம்ம இதை எடுத்துகிட்டு துடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது பாருங்கள், இது போட்டு வச்சிட்டிங்கன்னா எப்போவுமே புதுசு மாதிரியே தெரியும் நமக்கு. அதே மாதிரி இதில் மாவு அந்த மாதிரி ஏதாச்சும் சிந்திச்சுன்னா கூட நம்ம எடுத்துகிட்டு இதை வாஷ் பண்ணி கூட நம்ம வச்சுக்கலாம். எந்த பிரச்சனையும் ஆகாது. வாட்டர் ப்ரூஃப் தான், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம இதை கழுவிட்டு மறுபடியும் கூட வச்சுக்கலாம். ஈஸி. நம்மளுக்கு கொஞ்சமாக தான் சிந்திருக்கு அப்படின்னா அதை நம்ம இப்படி தொடச்சோம்னாவே போயிடும். ஆனால் அதுவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சு, இதில் அப்படி டேரெக்டாக இருக்கும்போது நம்ம தொடச்சோன்னாலும் எடுத்து க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது வந்து நம்ம எடுக்கவே தேவையில்லை. இந்த ஷீட்டை மட்டும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டோன்னா வேலை முடிஞ்சுது. ஃப்ரிட்ஜும் பார்க்குறதுக்கு வந்துட்டு நல்ல லுக்காக இருக்கும். எனக்கு வந்துட்டு ஃப்ரிட்ஜு கலரே வேணுங்கிறதுனால இந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இவ்வளோ தாங்க என்னோடய ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது. நான் தான் சொன்னேன்ல, ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒன்றுமே இருக்காது. எல்லோரும் வந்து என்னோடய ஃப்ரிட்ஜுக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கன்னு காட்டுவாங்க. அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்மளதெல்லாம் இவ்வளோ தான் இருக்குது. அவ்வளோதான். முதல்லலாம் வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் கூட வச்சுருந்தேன். ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுப்பேன். ஆனால் இப்போ அதெல்லாம் வச்சுக்கிறது இல்லை. இது ஃப்ரிட்ஜுக்கு மேலே. ஃப்ரிட்ஜுக்கு மேலே வந்து இந்த கவருமே வந்து நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன். அந்த வாங்கும்போதே ஃப்ரிட்ஜு அந்த ஷீட் வாங்கும்போது இதுவும் சேர்த்து வாங்கிக்கிட்டேன். இது வந்து ஒரு மக் இருக்குது. இதில் வந்து இதில் பென்னு, பென்சிலு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இது சும்மா தான் இருக்குது. இதில் வந்துட்டு ஒரு பேட்லைட்டு, ஒரு நோட்டு, ஏதாச்சும் நம்ம கடைக்கு போகிறதுக்கு ஏதாச்சும் எழுதானே அப்படின்னா கூட அப்படியே டக்குன்னு எடுத்து எழுதிக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு குட்டி பர்ஸ் இருக்கும். இதில் வந்து கடைக்கு போய்ட்டு சில்லற காசெல்லாம் இருந்துச்சுன்னா அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிறதுக்காக. இதுக்குள்ளே ஃபுல்லாகவே கவர் தான் இருக்கும். சின்ன மழைக்காயுத கவர், கடைக்கெலாம் போயிட்டு வந்தால் கொடுக்குறாங்கல்ல, அந்த மழைக்காயுத கவர்லாம் இருக்கும். நமக்கு டக்குன்னு எதுக்காச்சும் வேணும்னா எடுத்துக்கலாம். இதில் வந்து இந்த ஃப்ரிட்ஜோட புக்கு அந்த இது இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் மேட்ச் பாக்ஸ் எல்லாம் இருக்குது, தீப்பெட்டி எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இதுக்குள்ளே இவ்வளோ தான் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு மேலேயே வந்து ரொம்ப வெயிட்டான விஷயங்கள்லாம் வைக்கக்கூடாது, வைக்க வேண்டாம். இன்னொன்று, ஃப்ரிட்ஜு வந்து கண்டிப்பாக தண்ணிக்கு பக்கத்தில் இருக்கவே கூடாது. ஆனால் எங்கள் கிச்சனில் வந்து வேறு பக்கம் வைக்கிறதுக்கு வழி இல்லை. இந்த பக்கம் வச்சோன்னா ப்ளக் பாயிண்ட் அங்கே தான் இருக்குது. அது வந்து நம்ம இப்படி எடுத்து வச்சுட்டு அது கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இல்லை, அதனால இந்த இடத்துல வச்சுருக்குறோம். ஆனால் எப்போவுமே வந்து தண்ணிக்கு பக்கத்தில் ஃப்ரிட்ஜு வைக்க வேண்டாம், வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல இதெல்லாம் இருக்குல்ல, இந்த மோட்டர்லாம் இருக்குதுல்ல, அதனால. அவ்வளோதாங்க, எங்கள் ஃப்ரிட்ஜு டூர் பார்த்தாச்சு. மினி டூர் மாதிரி தான். 150 ரூபாய் நம்ம 150 ரேஞ்ச் தான் வந்துச்சு. இதுவும் வந்து 180 190 அந்த மாதிரி தான் வந்துச்சு. இதில் வந்து 4 ஷீட் இருந்துச்சு. நான் 3 வந்துட்டு இங்கே போட்டேன், 1 வந்து இதை இங்கே போட்டிருக்கேன். இது வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு தேங்க்ஸுங்க. ஓகே, டாட்டா. என்றும் அன்புடன் தீரன் விலாக்ஸ்.